வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் வித்யா. ஊத்தங்கரை அடுத்த கொல்லப்பட்டி பகுதியில் சாலை மறியல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கொல்லப்பட்டி பகுதியில் இரவு பெய்த கனமழையின் காரணமாக குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துக் கொள்வதாக கூறி மண்ணெண்ணெய் கேனுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு முறை மழை வரும் போதும் குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீர் புகுந்து விடுகிறது. கடந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி இதேபோல் சாலை மறியல் நடைபெற்ற போது ஆர்டிஓ மற்றும் தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோர் நேரில் வந்து பார்த்து அன்றைய மாவட்ட ஆட்சியர் இடம் ஊத்தங்கரை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் TM தமிழ்ச்செல்வம் அழைத்து சென்று மனு அளித்தார். மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறிய நிலையில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மீண்டும் தற்போது மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் கிருஷ்ணகிரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் இன்று விநாயகர் சதுர்த்தி என்பதால் காலை முதலே இளைஞர்கள், பொதுமக்கள் விநாயகர் சிலை எடுக்க வருபவர்களும் எடுத்து செல்பவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மறியல் செய்பவர்களுக்கும் சிலை எடுத்து செல்பவர்களுக்கும் மோதல் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். வீடியோ பண்ணலாம், யாருமே எடுக்கலைங்க. பஞ்சாயத்துமே எந்த நிர்வாகமும் இது பண்ணலைங்க. வீடியோ எடுக்க ஃபோன் பண்ண தாத்தா காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 தடவை ஃபோன் பண்ணுறேன், தாத்தா எடுக்கலைங்க. அவாய்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க போகிற புக்கு பூரா நடந்துருக்குது. வீடியோ ஒன்று விழுந்துருக்குங்க சார்.